Hello friends, welcome to technician.ca. HVAC Technicians கான வீடியோ சீரிஸ் தான் இப்போ நாம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு HVAC டெக்னீஷியனாக இருந்தீங்கன்னா கனடாக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான ஜாப் டியூட்டிஸ் என்னென்ன இருக்கும், உங்களுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஸ்கில் எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். HVAC டெக்னீஷியனுக்கு ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எதுலலாம் இருக்கணும் அப்படின்றதுல ஒரு 5 மெயினான டாபிக்ஸ் தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட் அண்ட் டிராயிங் ரீடிங். நீங்கள் ஒரு HVAC டெக்னீஷியனாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு யூனிட் பற்றின ஒரு HVAC யூனிட் பற்றிய ஒரு HVAC யூனிட்டுக்கான டிராயிங்ஸோ இல்லை ப்ளூ பிரிண்ட்டோ உங்ககிட்ட கொடுத்தா அதை பார்த்து உங்களுக்கு அந்த டிராயிங் எப்படி லே அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அந்த டிராயிங்கை வச்சுக்கிட்டு உங்களால் எப்படி சைட்டில் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ டிராயிங் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட். அதே டிராயிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில மெஷர்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒரு பைப் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரைக்கும் லே பண்ணணும், அந்த பைப் எந்த இடத்துல ஒரு பெட் வருது, எந்த இடத்துல அந்த பைப்பிங் வந்து வேற ஒரு டைரக்ஷன் போகுது அப்படின்ற அந்த ஒரு லே அவுட் ஜாபும் உங்களுக்கு அந்த டிராயிங்கை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா HVAC யூனிட் அசம்பிளிங் அண்ட் டிஸ்அசம்பிளிங் பண்ண தெரியணும். ஏன்னா ஒரு டெக்னீஷியனாக நீங்கள் ஒரு புது யூனிட்டை இன்ஸ்டால் பண்ண போறீங்கன்னா மோஸ்ட்லி அந்த எக்யூப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர், வால்வு, கண்டென்சர், சர்க்குலேஷன் பம்ப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக அசம்பிள் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல நாலேஜ் வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஸோ தட் நீங்கள் ஒரு புது எக்யூப்மெண்ட்டை இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எக்யூப்மெண்ட்டை டிஸ்மேண்டில் பண்ணி வேற ஒரு சைட்டுக்கு அனுப்பினாலும் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் வந்து அதை பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு HVAC யூனிட்டை இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டீங்க. அப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ண அந்த எக்யூப்மெண்ட்டை எப்படி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட்டுக்கு வந்து நீங்கள் இப்போ ரெஃப்ரிஜரேஷன் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து என்ன ரெஃப்ரிஜரண்ட், ஒரு ரெஃப்ரிஜரண்ட் ஒரு நம்பர் இருக்கும் இல்லைங்களா. ஸோ நீங்கள் ஃபில் பண்ண போகிற அந்த HVAC யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த ரெஃப்ரிஜரண்ட் தான் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றத பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது மாதிரி நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ண அந்த பைப்பிங் லைனில் ஏதாவது லீக்ஸ் இருக்கா, ஒன்ஸ் நீங்கள் ரெஃப்ரிஜரண்ட் ஃபில் பண்ண பிறகு ஏதாச்சும் லீக் இருக்கா அப்படின்ற டெஸ்ட் பண்ணுறதுக்கான என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஒரு லீக் இருந்ததுன்னா எப்படி அந்த லீக்கை நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும், ஒரு வெல்டிங் பண்ணணுமா இல்லை மெட்டல் பேஸ்ட் போட்டு அதை ஸ்டாப் பண்ணணுமா, அது மாதிரியான உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த பைப்பிங் லைன்லேயும் டெஸ்டிங் லைன்லேயும் இருக்கணும். நீங்கள் ஒரு சர்வீஸ் டெக்னீஷியனாக போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒன்ஸ் நீங்கள் ஒரு ஜாபை அட்டென்ட் பண்ணி முடிச்சிங்கன்னா நீங்கள் கொடுக்குற ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கிளைண்ட்டுக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிக்கும் அந்த ரிப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ரிப்போர்ட்டை வச்சு தான் அடுத்ததாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலோ இல்லை இந்த எக்யூப்மெண்ட்டோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு தெரியும்னாலும் அந்த ரிப்போர்ட்டு தான் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் மோஸ்ட்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்ட் அண்ட் சாஃப்ட்வேரில் வந்ததால் உங்களுக்கு அது மாதிரி சாஃப்ட்வேர் ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அது மாதிரி ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுற சாஃப்ட்வேரில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சிவியில் ஆட் பண்ணி வைங்க. அது வந்து ரொம்ப உங்களுடைய ஜாப் சர்ச்சுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆஸ் அ HVAC டெக்னீஷியன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில டைமில் கொட்டேஷனும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் போய் ஒரு சைட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே புதுசாக ஒரு எக்யூப்மெண்ட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கோ இல்லை ஆல்ரெடி இருக்கிற யூனிட்டில் நீங்கள் எதாவது அப்கிரேட் பண்ணணும்னா அந்த எஸ்டிமேஷன் க்ரியேட் பண்ணும்போது என்னென்ன பார்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்றத பற்றி ஒரு டீட்டெயில்டாக கொடுத்தா அந்த எஸ்டிமேஷன் ரிப்போர்ட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஸோ அஸ் அ HVAC டெக்னீஷியனாக நீங்கள் எஸ்டிமேஷன் ஒர்க் ரிப்போர்ட் கிரியேட் பண்ணுறீங்கன்னா
அதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அந்த ரிப்போர்ட் எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு. அடுத்தது ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க எம்ப்ளாயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எல்லா கிளைமேட்லையும் ஒர்க் பண்ணுவீங்களா அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, HVAC யூனிட்ன்றது பார்த்தீங்கன்னா சம்மர்லேயும் ரன் ஆகிட்டு இருக்கும், வின்டர்லேயும் ரன் ஆகிட்டு இருக்கும் இல்லைங்களா. சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் போயிட்டு ரூஃப்லேயோ இல்லை அவுட் சைடில் இருக்க HVAC யூனிட்டில் தான் ஒர்க் பண்ணணும். ஸோ அப்போ வந்து அவுட் சைட் டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்கும். அது மாதிரி கிளைமேட்டுக்கெலாம் உங்களால் ஒர்க் பண்ண முடியுமா, அது மாதிரி கண்டிஷனில் வெளியே ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியா அப்படின்றத ஒரு எம்ப்ளாயர் கண்டிப்பாக உங்ககிட்ட செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா HVAC யூனிட் வின்டர் டைமில் ஹீட்டிங்காக ஒர்க் பண்ணும்போது சில டைம் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு பிஸ்னஸ் சென்டர்லேயோ ஹீட்டிங் பத்தலைன்னா நீங்கள் வந்து அதே HVAC யூனிட்டை போய் சர்வீஸ் பண்ணும்போது வெளியில் நல்லா குளிராக இருக்கும். ஸோ அது மாதிரி அவுட் சைட் டெம்பரேச்சர் என்ன வேரியேஷன் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா அப்படின்றத உங்கள் எம்ப்ளாயர் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. நீங்கள் கனடாவுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் ப்ரொவின்ஸில் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா அந்த கிளைமேட்டில் உங்களால் ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்றத பற்றியும் நீங்கள் ஒரு ஸ்டடி பண்ணணும். அப்போ தான் வந்து இங்கே நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பெயின் இருக்காது. கனடாவில் சில டைம் பார்த்தீங்கன்னா -40 வரைக்கும் போகும், சம்மரில் +40 வரைக்கும் போகும். ஸோ இந்த 2 கிளைமேட்டுக்கும் நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு தான் இந்த ஒர்க்கை நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ண போகிற என்வாயர்மெண்ட்டில் இது வந்து ஒரு மெயின் க்ரைட்டீரியாவாக நீங்களும் பார்க்கணும், எம்ப்ளாயரும் அதை தான் எதிர்பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொன்ன ஒரு 4-5 பாயிண்ட்டு நீங்கள் ஒரு HVAC டெக்னீஷியனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் HVAC டெக்னீஷியன்ஸ்க்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்றத பற்றி அடுத்தடுத்த வீடியோ சீரீஸ் இதில் வந்துட்டுருக்கு. எல்லா வீடியோவும் நீங்கள் எங்களோட சேனலில் தனித்தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். அங்கே போயிட்டு நீங்கள் என்ன டெக்னீஷியனோ அந்த டெக்னீஷியன்ஸ்க்கான வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அது ஒரு கனடாவில் நீங்கள் வேலை தேடி வரீங்கன்னா அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for watching this video. See you on next video. Bye.